அப்பனே முருகா, இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய். அப்பனே அருள் புரிவாய். இது என் உத்தரவு. மீறின கடுப்பாயிருவேன். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவில் போயிட்டுருக்கோம். கோவில் பேர் தான் சிங்கிரி கோவில் வாங்க, அதுதான் போயிட்டுருக்கோம். இப்போதான் கிளைமேட் பற்றி பேசினே இருந்தேன். இப்போ தான் லைட்டாக ஓப்பன் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். வெயில் இப்போ தான் நம்ம சூரியன் வெளியே வரா இருக்குன்னு. நடுவில் என்னது அது? டேய், உனக்கு வேறு இடமே இல்லையாடா, நடுவில் வந்து உட்காந்துட்டு இருக்கியாடா. எல்லாம் ரைட் எடுக்கணும். போட்டு ரைட் எடுத்தாச்சு. அப்படியே போயின்னு இருக்கோம். இப்போதைக்கு அந்த பிரிட்ஜு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பிரிட்ஜ்லேருந்து அடுத்த பிரிட்ஜ் இது தான். அங்கே வந்த பிறகு இங்கே இதில் வரும். இதில் தண்ணி போயின்னு தான் இருக்கும் கண்டிப்பாக. அதை பாருங்கள், போயின்னு தான் இருக்குது. நல்லா போயிட்டு தண்ணி. பக்கத்தில் மலை. அப்படி அங்கே ஒரு கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் போக பார்ப்போம். போகலாம். உள்ள ஒன்றா உள்ள. ஓகே. என்னண்ணா ஆயில் போட்டு எவ்வளோ? ஓகே, பெட்ரோல் போட்டாச்சு. போகலாம். ரெண்டு மாடு விட்டாங்க. அது கொஞ்சம் தட்டின்னு கேட்டாங்க வரும்போது. அது இந்த விதம் போயிருக்கு. தடி போயிருக்கு வாய்ப்பே இல்லை. அதுதான் அப்படியே பரபரப்பு. நம்ம சேனலை பார்த்தோன்னா ஃபுட்டு பற்றி ஓரளவுக்கு எல்லா வகையான வீடியோவும் வரும்னு நினைக்கிறேங்க. என்னே போகாதீங்க. நான் போகும்போது தான் போகணுமா? ஏய் சைட்லேயே பார்க்க மாட்டோம். நான் நீங்கள் முன்னாடி வேணா. இந்த பஸ்ஸுக்காக ரைட்டே பார்க்க மாட்டான் போது. இவங்களோட பின்னாடி போட்டு சேஃப் இல்லை. மிரரை பார்க்காம போட்டிங்க பைத்தியக்காரன். நல்ல வேலை நம்ம போயிட வேண்டியது மிஸ் ஆகிட்டோம். அவன் போயிட்டான். பஸ்ஸுக்கெல்லாம் ஓட்டணும். பார்த்து ரைட் எடுத்து பார்த்துட்டு ஓட்டுங்க. தள்ளியே போவோம்.
மேபி இன்னைக்கு எல்லாமே கோவில் தான் போகிறாங்க போகிறது. நம்ம எப்படி வீடியோ எடுக்க போகிறோன்னு தெரியலையேப்பா. தண்ணி ரொம்ப ரொம்ப இன்னும் வரும்போது வேறு லெவலில் போச்சு. நானும் அந்த பழைய வீடியோ இது ஒரு ஃபோட்டோ இருக்கு, அந்த ஃபோட்டோ மட்டும் போடுறேன் அப்படின்னு பாருங்கள். இதுக்கு அதுக்கும் டிஃப்ரெண்ட்டு. வந்துட்டோம் வண்டி எங்கே வருதுன்னு தெரியலையே. ஓகே, பண்ணியாச்சு. உள்ளே வந்துட்டோம். ஆளுக்கெல்லாம் போயின்னு இருக்காங்க. என்னடா மூட்டைக்குது அதுன்னு போய்ட்டு வா. கூட்டுக்குதா உள்ளே போகலாமா? ஓகே ஓகேண்ணா. இதுதான் சிங்கிரி கோவில் பார்த்துக்குங்க. கோவில் பூட்டிகிட்ருக்கு. நாங்கள் வந்த நேரம் அப்படி இருக்குது. கோவில் பூட்டுறாங்க. இங்கே தான் விளக்கு கொளுத்துவாங்க, இங்கே கலப்பம் கொளுத்துவாங்க. இதுதான் மெயின் ஏரியா. அப்படியே இந்த வழியாக போனோம்னா இவ்வளோ தூரம் வந்து சாமி வெளியே மட்டும் வெளியோட பார்க்க முடியாது போகுது. லாக் பண்ணிட்டுருக்காங்க. ஹாய், இதான் நம்ம ஃப்ரெண்டு. ஒரு சின்ன ரிவர் மாதிரி போயின்ட்டுருக்கோம். இப்போ அங்கே தான் போயின்ட்டுருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச நினைக்கிறேன், தூரத்தில் தண்ணி வரத்தாங்க ஒயிட் கலரில். இப்போ நம்ம அங்கே தான் போயின்ட்டுருக்கோம். வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துவிட்டோம் அந்த பிளேஸுக்கு. முன்னந்தோட இப்போ கம்மி தான் போயின்னு இருக்குது தண்ணி. இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக போயிடுச்சு. இப்போ தண்ணி ரொம்ப பாதி கம்மியாகிடுச்சு. எல்லாமே செம்ம ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பழைய வீடியோ போட்டு பார்க்காம தண்ணி எவ்வளோ போகுது, இப்போ எவ்வளோ போகுதுன்னு. கொஞ்சம் ஒயிட்டாக தெளிவாக போகுது தண்ணி. அங்கே தான் போயிருந்தோம். பட் க்ளோஸ் பண்ணுறதுக்கு அப்படியே இறங்கிட்டே வந்துட்டோம். வண்டிக்கிட்ட போயின்னு இருக்கோம். நான் வேணால் அந்த பழைய வீடியோ ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். தண்ணி எவ்வளோ போயின்னு இருக்குது, இப்போ எவ்வளோ போயின்னு இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு வரும்போது அப்படியே அரசம்பட்டில் நின்று ஒரு டீ, என் வண்டி அப்படியே முடிச்சுட்டு இப்போ கிளம்ப போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீ குடிக்கும்போது நம்ம பையன் உட்காந்து வண்டியை முறுக்கிங்கிறான். ஓகே, பார்ப்போம். இப்போ பார்த்தா டீ கடையிலேருந்து கிளம்பியாச்சு. ஸ்பீட் பிரேக்கர் மெலோடியாக போவோம். இப்போ ரைட் எடுக்கணும்.
தெருக்குள்ளே வந்தாச்சு. மறக்காமல் ஷேர், சப்ஸ்கிரைபர், லைக் எல்லாம் பண்ணி விட்ருங்க. போம். பாய் பாய்.